இப்போ பொதுவாக வந்து நான் இது வரைக்கும் கேட்டதில் கொரட்டை விட்டு தூங்குறாங்க, நல்லா தூங்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து மெடிக்கலி பார்த்தோம்னா குரட்டைன்றது ஒரு பக்கா நார்மல் விஷயம் கிடையாது. ஒரு குரூப் ஆஃப் பீப்புளில் குரட்டை இருக்கும், அதனால் பிரச்சனைகள் வராது. ஒரு சிலருக்கு குரட்டை இருக்கும், அதனால் பலவித பிரச்சனைகள் உடம்புல கொண்டு வரும். இது என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா சிண்ட்ரோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, அப்ஸ்ட்ரக்டிவ்னா அடைப்பு, ஸ்லீப்புனா தூக்கம், ஆப்னியானா மூச்சு நிற்கிற ஒரு நிலை. இப்போ ஒருத்தர் தூங்குறாங்க, நார்மலாக ஒருத்தர் படுத்து தூங்குறப்ப உடம்புல வந்து இருதய துடிப்பு, மூச்சு இந்த மாதிரி விஷயங்கள் நார்மலாக செயல் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். பட் நினைவுன்றது ஒன்று தூக்க நிலைக்கு போயிடும். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்றது நமக்கு பெருசாக தெரியாது.